ஒரு ஸ்கில்லில் மாஸ்டர் ஆகணும்னா என்ன வேணும்? 4 ரூல்ஸ் டு பிகேம் மாஸ்டர் அட் எனி ஸ்கில். 10,000 hours ஆஃப் ரிப்பீட்டட் எக்ஸ்பீரியன்ஸ். சயின்டிஃபிக்காக ஒரு ஸ்கில்லை 10,000 ஹவர்ஸுக்கு ரிப்பீட்டடாக பண்ணும்போது அந்த ஸ்கில்லில் நாம் நார்மல் பீப்புளை விட 50% பெட்டராக இருப்போம். ஃபாலோ யுவர் இன்க்ளினேஷன். 10,000 ஹவர்ஸ் ஒரு விஷயத்தில் நம்ம எஃபர்ட் போடுறோம்னா அது கண்டிப்பாக நமக்கு பிடிச்ச விஷயமா இருக்கணும். அதை விட்டுட்டு நம்மளுக்கு பிடிக்காத விஷயத்தை 20,000 ஹவர்ஸ் பண்ணாலும் நம்ம மைண்ட் இம்ப்ரூவே ஆகாது. டைம்லி ஃபீட்பேக். ரிப்பீட்டடாக ஒரு விஷயத்தை பண்ணும்போது ஒவ்வொரு முறையும் நாம் சரியாக பண்ணுறோமா, இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கான்னு நாமளே ஃபீட்பேக் கொடுத்துக்கணும். இல்லை ஒரு மென்டார்கிட்ட ஃபீட்பேக் கேட்டுக்கிட்டே இருக்கணும். இது நம்மளை ஓவர் த டைம் இம்ப்ரூவ் பண்ணிகிட்டே இருக்கும். கான்ஸ்டன்ட் லேர்னிங். நாம் மாஸ்டராக ஆகாததுக்கு முக்கிய காரணம் நம்ம ஃபீல்டில் புதுசாக எதையுமே கற்றுக்காமல் இருக்கிறது தான். எல்லா ஸ்கில்லையும் புதுசாக லேர்ன் பண்ண ஏதாவது இருந்துகிட்டே இருக்கும். அதை க்யூரியாசிட்டியோட டெய்லி லேர்ன் பண்ணணும். டெய்லி லேர்ன் பண்ணுற ஒருத்தனை யாராலையும் பீட் பண்ணவே முடியாது. நீங்கள் செஸ், கிரிக்கெட், பிளேயிங் இன்ஸ்ட்ருமெண்ட், ஆக்டிங் என்ன ஸ்கில் எடுத்தாலும் இந்த 4 ரூல் ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக மாஸ்டர் ஆயிடலாம்.